குட் மார்னிங். எந்த செயலை செய்தாலும் ஆர்வம் குறையாமல் செய். இந்த வரிகள் தான் இன்றைக்கி நானும் பாப்பாவும் படித்தோம். வின்டர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதனால் பாப்பா கொஞ்சம் சிக்காயிட்டாங்க. கோல்டு வந்துருச்சு. அவங்களுக்காக இன்றைக்கி மிளகு சாதம் செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெப்பர் ரைஸ் தான் பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்ஷுக்கு வெறும் பாப்படு இருந்தால் போதும். ஃப்ரூட்டுக்கு கிவி ஃப்ரூட் வச்சுருக்கேன். அவ்வளோதான் இன்னையோட லஞ்ச் பாக்ஸு. பேக் பண்ணிடலாம். நம்மளோட குட்டி நோட்டோட சனாக்கு பை சொல்லிடலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.